நண்பர்களே, இதுதான் சிஎன்சி மிஷினு. சிஎன்சி மிஷினுக்கு வந்துட்டு ஃபுல் நேம் வந்துட்டு கம்ப்யூட்டர் நியூமரிக்கல் கண்ட்ரோல். இது வந்துட்டு சீமென்ஸ் 802D இது மாடலு. பார்த்தீங்கன்னா சீமென்ஸோட கீபேடு பார்க்கலாம். இப்போ மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி ரிலீஸ் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணி செட் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணணும். பார்த்தீங்கன்னா மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு ஆட்டோவில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பண்ண ப்ரோக்ராம் வந்துட்டு ஆட்டோ மூலிமா மூவ் ஆகும். எம்டிஐயில் வந்துட்டு மேனுவல் டேட்டா இன்புட், சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம மேனுவலாக கொடுக்குறது ஸ்பிண்டில் ரன் பண்ணுறது கொடுத்துக்கலாம், டூல் இண்டெக்ஸிங்க்கும் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஜாக் பார்த்தீங்கன்னா டரட் இண்டெக்ஸிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். டரட் இண்டெக்ஸிங் பட்டன் ஜாக் அமைச்சிட்டு டரட் இண்டெக்ஸிங் பட்டன் அமைச்சிங்கன்னா டரட் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு மூவ் ஆகும். அடுத்தடுத்த நம்பர் 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இந்த மாதிரி வந்துட்டு மூவ் ஆகும். சிங்கிள் பிளாக் வந்துட்டு நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு போகும். ஒரு லைனாகும். இப்போ டூல் நம்பர் வந்துட்டு T1 கொடுத்துருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு G0 கொடுத்துருப்பீங்க, X50 Z50 கொடுத்துருப்பீங்க, அதுக்கடுத்து G1 ஃபீடில் போகிற கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லெவலாக வந்துட்டு ஒரு டைமும் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் அதோடது. ஆப்ஷனல் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஓடி ரஃபிங் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த டூல் ஓடி ஃபினிஷிங் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம M01 கொடுப்போம். ஆப்ஷனல் ஸ்டாப், அதுதான் M01 ஆப்ஷனல் ஸ்டாப். ஓகே நண்பர்களே.